வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து என்னென்ன மரக்கன்றுகள் வச்சுருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து கமலா ஆரஞ்சுங்க. செடி நல்லா தான் வந்திருக்கு. இது நான் வாங்கி வச்ச செடி தாங்க. ஆனால் தலைவில் மட்டும் பார்த்திங்கன்னா ஆடு கடிச்சிருச்சு. இது கொஞ்சம் நான் வேலி போட்டு விடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நாட்டு கொய்யாப்பழங்க. அதாவது இந்த கொய்யாப்பழம் வந்து சிகப்பு கலராக இருக்கும். இது வந்து வாட்டர் ஆப்பிளுங்க. ஆக்சுவலாக இது எனக்கு என்ன செடினே தெரியாது. என் தங்கச்சி தான் எனக்கு வந்து வாங்கி கொண்டு வந்து கொடுத்தா. அது வச்சேன், நல்லா தான் வந்திருக்கு செடி. அப்புறம் பார்த்திங்கன்னா இது அவகோடாங்க. அவகோடா செடி வந்து நம்ம மண்ணுக்கெலாம் வருமா அப்படின்னு யோசிச்சுட்டே வச்சேங்க. ஆனால் பார்த்தா நல்லா தான் வந்திருக்கு. இது வந்து சிறுநெல்லிக்காய் செடிங்க. நான் பக்கத்தால் இருந்து கொண்டு வந்து வச்சேன். இது பார்த்திங்கன்னா சப்போட்டோ பழங்க. இது நான் வாங்கி வச்ச செடி தான். செடி நல்லா ஒசரமாக இருக்குது. சரி காற்றுக்கு இது சாஞ்சிருமோ அப்படிங்கிறதுக்கோசரம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சப்போர்ட்டுக்கு வந்து ஒரு கம்பு வச்சு நிறுத்தியிருக்கேங்க. செடி பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சு தான் வந்திருக்கு. இது வாங்கி வச்சு ஒரு 2 மாதம் ஆகுதுங்க. இது பார்த்திங்கன்னா வெள்ளை கொய்யாக்காங்க. இந்த செடியும் நான் வாங்கி வச்ச செடி தாங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா தேன் வாழைங்க. ஓய் மிளகாக்காய் பழுத்துருச்சா? சரிட மயில். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நான் தென்னங்கன்று வச்சுருக்கேங்க. ஒரு 3 கன்று தாங்க வச்சுருக்கேன். அது இந்த கன்று வந்து நான் வாங்கி வைக்கலிங்க. எங்கள் ஊர் பஞ்சாயத்தில் வந்து கொடுத்தாங்க குறு விவசாயிகளுக்கெல்லாம். அதுவுமே எனக்கு ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் தாங்க தெரிஞ்சுது. சரின்னு போய் பார்க்குறப்ப ஒரு 3 கன்று மட்டும் கடைசியாக இருந்துச்சுங்க. அது குருத்தெல்லாம் காஞ்சி போய் இருந்துச்சு. சரி இருக்கிறது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து 3 கன்றையும் வச்சேங்க. பாருங்கள் நல்லா வந்திருக்கு. 3 கன்றுமே நல்லா செழிப்பாக இருக்குதுங்க. இதாங்க இந்த இடத்துல ஒரு கன்று இருக்குங்க. இந்த கன்றுமே நல்லா தான் வந்திருக்கு. வச்ச 3 கன்றில் பார்த்தீங்கன்னா இந்த கன்று நல்லா உயரமாக வந்திருக்குங்க. நல்லா செழிப்பாகவும் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மாட்டு தீவனம் போட்டிருக்குங்க எங்கள் மாடுகளுக்காக. அப்புறம் இது பார்த்திங்கன்னா வாழை மரங்க. வாழையில் பார்த்திங்கன்னா நாங்கள் தேன் வாழையும் செவ்வாழையும் வச்சுருக்குங்க. இந்த இடத்துல மட்டும் ஒரு 4 கன்று இருக்குங்க. இந்த 4 கன்றுமே என்னென்னா தேன் வாழை மரம் தாங்க. அப்புறம் ஒரு தேக்கு மரம் ஒன்று வச்சுருக்குங்க. இது பார்த்திங்கன்னா கொழுமிச்சஞ்செடிங்க. இது பார்த்திங்கன்னா எலுமிச்சஞ்செடி. எலுமிச்சஞ்செடி வந்து அதுவே தானாக வளர்ந்த செடி தான். அதனால தான் கொஞ்சம் மரம் இடுக்கில் இருக்குது. நான் அதெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் சரி செய்யணும். இது பார்த்திங்கன்னா முருங்கை மரங்க. எங்கள் தோட்டத்திலேயே உயரமான மரம் எதுனா இந்த முருங்கை மரம் தாங்க. இப்போ தான் இது வந்து பூ விட்டுருக்கு. இதனோட காய் பார்த்திங்கன்னா நல்லா நீளமாக இருக்குங்க. அப்புறம் எங்கள் வீட்டு தோட்டம் சுற்றி நாங்கள் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா மரவள்ளி கிழங்கு வச்சுருக்குங்க. வரேன். எங்கள் வீட்டு தோட்டம் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.